காலையில எழுந்த உடனே கண்டினியூஸா தும்மல் வந்துட்டு இருக்கா, மூக்கு அடைச்சிட்டு இருக்கா, காலை எழுந்த உடனே அந்த ஒரு சன்ரைஸ் அந்த டைம் வரைக்கும் அந்த வெளிச்சம் அப்படின்ற ஒரு விஷயத்த பாக்குற வரைக்கும் உங்களுக்கு தும்மல் இருந்துட்டே இருக்கா, இதை எப்படி ரெடியூஸ் பண்றது? ஒரு அக்குப்ரெஷர் பாயிண்ட் வழியா பார்க்க போறோம். ரொம்ப சிம்பிளுங்க. நம்ம நாஸ்ட்ரல்ஸ் இருக்கு இல்லைங்களா, நம்ம மூக்கோட இந்த பகுதியோட மேல் பக்கம் ஒரு குழி மாதிரி இருக்கும். இந்த ரெண்டு பக்கமே நீங்க ப்ரெஷர்ஸ் கொடுக்கலாம். எக்ஸாக்டா இந்த இடத்துல இருக்கு அந்த பாயிண்ட். இதை வந்து நல்ல ப்ரெஷர் பண்ணி ஹோல்ட் பண்ணுங்க ஃபார் 10 செகண்ட்ஸ். கண்டினியூஸா ஒரு 10 நாளைக்காவது, குறைஞ்சது ஒரு நாளைக்கு 5 to 10 டைம்ஸ் ஆகுது இதை ரிப்பீட் பண்ணுங்க. நல்லா ப்ரெஸ் பண்ணி ஹோல்ட் பண்ணுங்க. டிஃபரன்ஸா அந்த ஒரு 1 வீக் உள்ளேயே சேஞ்சஸை பார்க்கறது ஃபீல் பண்ணுவீங்க. ட்ரை பண்ணி பாருங்க.